மேல ரைட் சைடுல. அப்பா எதுக்குப்பா இவங்களெல்லாம் வீட்டுக்கு கூப்பிடுறீங்க? மா கத்தாதம்மா, அவங்களுக்கு கேட்டுற போது. எனக்கு என்ன, கேட்டா கேட்கட்டும். ஐயோ ரம்யா, கொஞ்சம் அமைதியாரு. முதல்ல யார் அவன்? தேவையில்லாம லூஸ் டாக் விட்டுட்டு இருக்கான். அவனை பார்த்தாலே எனக்கு கடுப்பாகுது. அப்படிலாம் சொல்லாத ரம்யா, அவன் உன்னோட அத்தை பையன். யாரா வேணாலும் இருக்கட்டும், என் விஷயத்துல தேவையில்லாம பேசினா எனக்கு சுத்தமா பிடிக்காது. அவன்கிட்ட சொல்லி வைங்க. சரி விடு, அவங்க எக்ஸாமுக்காக வந்திருக்காங்க, 10 நாள்ல கிளம்பிடுவாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. 10 நாளா? ஆமா ரம்யா. என்னப்பா, நான் இந்த வீட்ல இருக்க கூடாதுன்னு இப்படி பண்றீங்களா? அப்படிலாம் இல்லம்மா. அவன் பேசுறத ஒரு நிமிஷம் கூட டாலரேட் பண்ண முடியல. இதுல 10 நாள் இங்கேயே தங்க வைக்க போறீங்களா? என்னமோ பண்ணுங்க. ஆனா ஒண்ணு, என் கேரக்டர் உங்களுக்கு நல்லாவே தெரியும். தேவையில்லாம என்னை இரிட்டேட் பண்ணா அப்புறம் நான் கண்ணா பின்னாடி திட்டி விட்டுருவேன். பாத்துக்கோங்க. ஈஸ்வரி, என்னங்க? சினிமாவுக்கு போறதா தானே சொன்னேன், இப்போ எதுக்கு இங்க வந்திருக்கோம்? நீங்க வாங்க. ஒரு நிமிஷம் ஈஸ்வரி, வீட்டில் உள்ள எல்லாரும் இப்போ அங்க இருக்காங்க, அப்புறம் எதுக்கு இங்க? சொல்றேங்க, நம்ம முதல்ல உள்ள போவோம். சாவி அது உங்க அம்மா கிட்ட இருந்து தெரியாம எடுத்து வச்சிருக்கேன். ம். வாங்க. சரியான ஆளா இருக்கியே.